எங்கடி கிளம்பிட்ட? ஐயோ, எங்க அப்பா நிலத்தை விற்க போறாரு. நானும் என் அக்காவும் எங்க பங்கு கொடுத்தாதான் கையெழுத்து போடுவோம்னு சொன்னோம். வர சொல்லிட்டாரு. ஓ, இவளுக்கு அங்கேயும் பங்கு இங்கேயும் பங்கா? அப்போ உன் தம்பிக்கு? அதான் வீடு இருக்கே. அப்போ இந்த பண்ணையனா எங்க அக்கா கிட்ட கொடுத்துறேன். நம்ம வீடை மட்டும் வச்சுக்கலாம். இப்ப வாயை திறக்க மாட்டான். அவர் என்ன கஷ்டத்துல இருக்காரோ நிலத்தை வைக்கிறாரு. நமக்கு தான் சொந்த வீடு சொந்த பண்ண நல்ல புருஷன் இருக்கான். அப்புறம் ஏன் பங்கு கேட்குற? நீ போய் சந்தோஷமா கையெழுத்து போட்டு கொடுத்துருவா போ. அப்ப எங்க அக்கா? தங்கச்சி நீ விட்டு கொடுக்கும் போது உங்க அக்காவுக்கு சொல்ல வேணும். சரியா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு டவுட். என்ன? பேச்சு வாக்குல நல்ல புருஷன் சொன்னில்ல, அது உண்மையா? போய் நடக்க வேண்டியது பாதி படி. எவ்வளவு சென்டிமெண்டா பேசினாலும் ஓம் பொண்டாட்டி உஷாரா தான்டா இருக்கா.